सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारंभं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। नमस्कारः। अद्य वयं पञ्चम पुस्तकस्य महद्वचनं पठामः। बहु विघ्नासु सदा कल्याण सिद्धयः। अत्र पदविभागः एवमस्ति, बहु विघ्नाः तु सदा कल्याण सिद्धयः। एवम् अर्थः, यदि कार्यकरणे अधिकाः विघ्नाः भवन्ति तर्हि अवश्यं कल्याणसिद्धिः भविष्यति इति। अत्र अर्थं पुनः वयं पठामः, यदि कार्यकरणे इत्युक्ते यदि वयं किमपि एककार्यं कुर्मः तत्सन्दर्भे, कार्यकरणसन्दर्भे अधिकाः विघ्नाः भवन्ति इत्युक्ते अधिकक्लेशाः, कार्यकरणे कष्टम् अधिकम् अस्ति चेत्, भवन्ति चेत् तर्हि किं भवति, अवश्यं तत् कार्यस्य मङ्गलमेव भवति इति अर्थः। तत्र वयं कल्याणसिद्धिमेव प्राप्नुमः, अस्माकं कल्याणसिद्धिः एव अवश्यं भवति इति अर्थः। पुनः महद्वचनमेकवारं वदामि, बहु विघ्नास्तु सदा कल्याणसिद्धयः। बहु विघ्नास्तु सदा கல்யாணசித்தயஹ, அதாவது ஒரு காரியம் பண்ணும்போது, ஏக காரியகரணே அதிக விக்னங்கள் வந்தது அப்படின்னு சொன்னோன்னா, அதிக கஷ்டங்கள் வந்தது, தடைகள் நிறைய வந்தது அப்படின்னு சொன்னோன்னா, தரிஹி கிம் பவதி இதி அர்த்தஹா, நமக்கு கல்யாண சித்திஹி ஏவ பவதி, அதாவது மங்களம்தான் உண்டாகும் இதி தஸ்ய அர்த்தஹா. ஏவம் இதனிம் வயம் சஷ்டி விபக்தி படாமஹ. அகாராந்தஹா पुल्लिङ्गः रामशब्दः, एतावत् वयं पञ्चविभक्तिं पठितवन्तः, तस्य इदानीं षष्टिविभक्तिं पठामः। प्रथमा विभक्तिः किमस्ति, रामः। द्वितीया रामं, तृतीया रामेण, चतुर्थी रामाय, पञ्चमी रामात्, षष्टिविभक्तिः अस्ति रामस्य इति। रामः रामस्य, रामः इति प्रथमा विभक्तिः, तस्य षष्ठी रामस्य इति भवति। अनन्तरम् आकारान्तः स्त्रीलिङ्गः सीता शब्दः, सीता शब्दस्य प्रथमा विभक्तिः अस्ति सीता, द्वितीया सीताम्, तृतीया सीतया, चतुर्थी सीतायै, पञ्चमी सीतायाः, षष्ठी विभक्ति अपि सीतायाः इति एव भवति। सीता सीतायाः, सीता इति प्रथमा विभक्तिः, सीतायाः इति षष्ठी विभक्तिः। अत्र स्त्रीलिङ्गे पञ्चमी विभक्तिः, षष्ठी विभक्तिः च एकवचनं समानं भवति। पञ्चमी एकवचनं सीतायाः, षष्ठी एकवचनमपि सीतायाः। अग्रे नदी शब्दः, ईकारान्तः स्त्रीलिङ्गः नदी शब्दः, नदी इति प्रथमा, नदीम् इति द्वितीया, नद्या इति तृतीया, नद्यै इति चतुर्थी, नद्याः इति पञ्चमी, पुनः षष्ठी विभक्तिः अपि नद्याः इति पञ्चमी षष्ठी विभक्तिः। अतः प्रथमा नदी, षष्ठी नद्याः। अकारान्तः नपुंसकलिङ्गः फलशब्दः, फलशब्दस्य प्रथमा विभक्तिः फलम्, षष्ठी विभक्तिः फलस्य। अतः फलम्, द्वितीया फलम्, तृतीया फलेन, चतुर्थी फलाय, पञ्चमी फलात्, षष्ठी फलस्य। एवं प्रथमा विभक्तिः षष्ठी विभक्तिः च भवति। अकारान्तपुल्लिङ्गः रामशब्दः, रामः षष्ठी रामस्य। अनन्तरम् आकारान्तस्त्रीलिङ्गशब्दः सीता इति, प्रथमा सीता, षष्ठी सीतायाः,
ईकारांत स्त्रीलिंगः नदी शब्दः प्रथमा विभक्तिः नदी षष्ठी विभक्तिः नद्याः अकारांत नपुंसकलिंग शब्दः प्रथमा विभक्तिः फलम् षष्ठी विभक्तिः फलस्य अत्रापि पंचमी इति स्थाने षष्ठी इति स्थाने पंचमी इति लिखितमस्ति वयम् अवगच्छामः तत् षष्ठी इति पुनः मकारांतः पुल्लिंगः किम् शब्दः किम् शब्दस्य पुल्लिंग प्रथमा कः इति भवति कः इति पृच्छामः किल सः कः इति एवं तस्य षष्ठी विभक्तिः अस्ति कस्य अनन्तरं मकारांत स्त्रीलिंगः किम् शब्दः का इति भवति अत्र तस्य षष्ठी विभक्तिः कस्याः सीतायाः एवं कस्याः पुनः मकारांत नपुंसकलिंगः किम् शब्दः तस्य नपुंसकलिंग प्रथमा विभक्ति रूपं किम् इति अस्ति तस्य षष्ठी विभक्तिः अस्ति कस्य एवं कः कस्य का कस्याः किम् कस्य इति रूपं भवति अग्रे षष्ठी विभक्ति पाठने वयम् एकवचनं बहुवचनं पठामः इदानीं अकारान्तः रामशब्दः अस्ति तस्य एकवचनं किम् इदानीं वयं पठितवन्तः रामस्य तत्र रामस्य इत्यस्य बहुवचनं रामाणां रामस्य इत्यस्य बहुवचनं रामाणां कृष्णस्य इति अस्ति चेत् कृष्णानां आसन्दस्य आसन्दानां वृक्षस्य वृक्षाणां एवं भवति रूपम् अग्रे इकारान्तः पुल्लिङ्गः हरिशब्दः हरिशब्दस्य षष्ठी विभक्ति एकवचनमस्ति हरेः हरेः बहुवचनं हरीणां हरेः हरीणां गिरेः गिरीणाम् एवं भवति अनन्तरम् उकारान्तः पुल्लिङ्गः गुरुशब्दः गुरोः गुरूणां गुरोः गुरूणाम् इति भवति पुनः स्त्रीलिङ्गरूपं रमायाः रमाणां रमायाः रमाणां सीतायाः सीतानां लतायाः लतानाम् एवं भवति इकारान्तः मतिशब्दः मतिशब्दस्य षष्ठी एकवचने रूपद्वयम् अस्ति मत्याः मतेः इति बहुवचनं मतीनाम् इति भवति मत्याः मतेः मतीनाम् अनन्तरम् ईकारान्त स्त्रीलिङ्ग एकवचनं नदी इत्यस्य नद्याः इति अस्ति नदीनाम् इति बहुवचनं पार्वत्याः पार्वतीनां भेन्वाः अनन्तरम् उकारान्त स्त्रीलिङ्गशब्दः धेनुः धेन्वाः धेनोः इति भवति रूपम् एकवचने बहुवचने धेनूनाम् इति भवति रामस्य रामाणां हरेः हरीणां गुरोः गुरूणां पुनः स्त्रीलिङ्गे रमायाः रमाणां मत्याः मतेः मतीनां नद्याः नदीनां धेन्वाः धेनोः धेनूनाम् इति भवति अग्रे नपुंसकलिङ्गरूपं तस्य एकवचनं बहुवचनं पश्यामः अकारान्त वनशब्दः फलशब्दमिव फलस्य फलानाम् इव वनस्य वनानां पात्रस्य पात्राणां पत्रस्य पत्राणाम् एवं भवति उकारान्तः वस्तुशब्दः वस्तुनः वस्तूनाम् इति रूपं वस्तुनः वस्तूनाम् इति भवति अग्रे सर्वनामशब्दः मम इदानीम् अस्मत्शब्दः अहम् इति अस्ति अहम् इति तत् शब्दस्य अस्मत्शब्दस्य
षष्ठी विभक्ति एकवचने रूपद्वयम् अस्ति मम मे इति रूपद्वयम् मम मे बहुवचने अपि रूपद्वयम् अस्ति अस्माकं नः मम मे अस्माकं नः एवमेव युष्मत् शब्दः त्वम् इति वयं यत् शब्दं वदामः तस्य षष्ठी विभक्ति एकवचन रूपम् अस्ति तव ते इति रूपद्वयम् पुनः बहुवचने युष्माकं वः इति तत्रापि रूपद्वयम् अस्ति मम मे अस्माकं नः इति अस्मत् शब्दस्य रूपम् पुनः युष्मत् शब्दस्य षष्ठी विभक्ति रूपम् अस्ति तव ते युष्माकं वः इति अग्रे अस्माकं बहु परिचित शब्दः नमक ரொம்ப தெரிஞ்ச भवान भवति இந்த शब्दங்களோட சஷ்டி இப்போ அஸ்மத் யுஷ்மத் நம்ம பாத்தோம் அகம் இத்யஸ்ய மம இதி भवति त्वम इत्यस्य तव इति भवति एतत् वयं जानीमः இப்போ भवान அப்படிங்கறதோட சஷ்டி விபக்தி किम भवति भवान भवतः भवान भवतः वयं बहुधा वाक्यं वदामः भवतः नाम किम् भवत्याः नाम किम् एतद् अस्माकं बहु परिचितं रूपमस्ति मम नाम इदेल्लाम् नमक्कु एर्कणमी तेरिंज विषयम् अप्पो भवान् अप्पडिंगर प्रथमा विभक्ति एकवचनस्य षष्ठी विभक्ति एकवचन रूपं किम् भवतः तर्हि भवती इत्यस्य पार्वती शब्दवत् नदी शब्दवत् भवत्याः नद्याः नेपडि सोल्रोमो समान रूपमस्ति भवती इति प्रथमा विभक्ति अस्ति तस्य रूपं षष्ठी विभक्ति मध्ये भवत्याः इति भवति अनन्तरं अहम् इत्यस्य मम त्वम् इति स्थाने षष्ठी विभक्तिः किम् तव एवमेव सः इति कथने षष्ठी विभक्ति रूपमस्ति तस्य तत् शब्दः पुल्लिङ्गः सः इति तस्य षष्ठी विभक्ति रूपमस्ति तस्य अनन्तरं एषः इत्यस्य एतस्य इति रूपम् पुनः पठामि भवान् भवतः भवती भवत्याः अहं मम त्वं तव सः तस्य एषः एतस्य इति अत्र षष्ठी विभक्ति रूपमस्ति इदानीं षष्ठी विभक्तेः नियमः किम् इति वयं पठामः सम्बन्धे षष्ठी इति तस्य यत्र सम्बन्धः दृश्यते तत्र सम्बन्धवाचकस्य पदस्य षष्ठी विभक्तिः इति गुरोः पुत्रः एवम् उदाहरणं दत्तम् अतः पश्यामः अदावद् षष्ठी विभक्ति प्रयोगम् எங்க இருக்கும் அப்படினு சொன்னா ரெண்டு விஷயங்களுக்குள்ள இருக்கிற சம்பந்தம் என்ன அப்படினு சொல்லும்போது யாருக்கு சம்பந்தமா இருக்கோ யாருக்கு சம்பந்த வாச்சக சப்தம் இருக்கோ தத்ர சஷ்டி விபக்தி பவதி இதி யாருடைய இதி அந்த பிரஷ்னஸ்ய உத்தரம் ததாதி இதி சஷ்டி விபக்தி சப்தஹ இப்போ யாருடைய இத்யுக்தே சம்ஸ்கிருதே கிம் வதாமஹ கஸ்ய இதி வதாமஹ குரோஹோ புத்ரஹ கஸ்ய புத்ரஹ குரோஹோ புத்ரஹ புத்ரஹ இத்யுக்தே மகன் இதி அர்த்தஹ கில அப்போ குரோஹோ புத்ரஹ அப்படினா யாருடைய மகன் கஸ்ய புத்ரஹ யாருடைய மைந்தன் யாருடைய புதல்வன் குரோஹோ புத்ரஹ குருவின் மகன் இல்ல குருவுடைய மகன் அப்போ குரோஹோ புத்ரஹ அப்படினு சொல்லணும் ஏவம் ராமஹ இதி அஸ்தி சேத் ராமஸ்ய கஸ்ய புத்ரஹ ராமஸ்ய புத்ரஹ ஏவம் ராமஸ்ய புத்ரஹ लवः इति वयं वक्तुं शक्नुमः शिवः कथं वदामः शिवस्य तर्हि कस्य पुत्रः गणेशः कस्य पुत्रः गणेशः शिवस्य पुत्रः अथवा शिवस्य पुत्रः गणेशः एवमपि
வயம் பக்தும் சக்னுமா. அப்ப உடைய அப்படிங்கிற பொருள் கொண்ட சொற்கள் சஷ்டி விபக்தியில இருக்கும். யாருடைய இது பிரஷ்னஸ்ய உத்தரம் ததாதி சஷ்டி விபக்தி பதம். குரோஹோ புத்திரஹா, அனந்தரம் சிவஸ்ய புத்திரஹா. இப்போ உதாரணார்த்தம் சிவஹா அஸ்தி, பத்னி அஸ்தி பார்வதி. கஸ்ய பத்னி பார்வதி ஏவம் பிரச்சாமஹாசித், சிவஸ்ய பத்னி பார்வதி. பிரம்மதேவஹ அஸ்தி பத்னி சரஸ்வதி. வயம் கதம் வதாமஹா, பிரம்மதேவஸ்ய பத்னி சரஸ்வதி ஏவம் வயம் வக்தும் சக்னுமஹா. ஷண்முகஹ, ஷண்முகஹ அஸ்தி தஸ்ய ஜனகஹ அஸ்தி சிவஹ. கஸ்ய ஜனகஹ சிவஹ, ஷண்முகஸ்ய ஜனகஹ சிவஹ. ஷண்முகஸ்ய சகோதரஹ கணேசஹ ஏவம் வயம் வாக்கியம் வக்தும் சக்னுமஹ. அக்ரே த்விதீய நியமஹ, யத்ர ப்ருதக்கரணம் தத்ர சஷ்டி அபி பவதி. இதானிம் ப்ருதக்கரணம் இதி தனிமையா சொல்லும் போது அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு வாக்கியம் தத்தமஸ்தி பாண்டவானாம் தர்மராஜா ஜேஷ்டா. ஜேஷ்டா இத்தியுக்தே மூத்தவர் இது அர்த்தம். பாண்டவர்களில் ஜேஷ்டா தர்மராஜா கேஷாம் இது பாண்டவர்களுக்குள் அப்படின்னு சப்தமியிலையும் வரும். வயம் அக்ரே பட்டாமஹா, பாண்டவர்களில் மூத்தவர் தர்மராஜர் அப்படின்னு சொன்னா கேஷாம் இது பிரஷ்னஸ்ய உத்தரம் ததாதி. பாண்டவர்களில் மூத்தவர், பாண்டவர்களுக்குள் மூத்தவர் ஏவம் த்விதாபி வயம் வக்தும் சக்னுமஹா. பாண்டவர்களில் மூத்தவர் இது ஸ்தானே சஷ்டி விபக்தி அபி வயம் உபயோகம் குர்மஹா. இப்போ பாண்டவானாம் ஜேஷ்டா தர்மராஜா, அப்ப கௌரவா அஸ்தி கௌரவாஹ, கௌரவாணாம் ஜேஷ்டா துரியோதனா ஏவம் வயம் வக்தும் சக்னுமஹ. சாத்ராணாம் ஸ்ரேஷ்டா கிருஷ்ணா ஏவம் வக்தும் சக்யதே. இவர்களில் சிறந்தவர், இவர்களில் மூத்தவர் ஏவம் அர்த்தம் அஸ்தி தஸ்ய. பாண்டவாணாம் தர்மராஜா ஜேஷ்டா கேஷாம் எவர்களில் அப்படிங்கிற பிரஷ்னம் அஸ்தி சேத் தஸ்ய உத்தரம் பவதி பாண்டவாணாம் இதி. ஏவம் வயம் சஷ்டி விபக்தேஹ நியமம் படிதவந்தஹ. நியமத்வயம் அஸ்தி, பிரதமம் சம்பந்த சம்பந்தே சஷ்டிஹி இது ஏவ நியமஹ. அதுல சம்பந்தம் எப்படி வருது அப்படிங்கறதுல ரெண்டு கிளாசிபிகேஷன். முதல்ல சாக்ஷாத் சம்பந்தஹ, அப்பா பிள்ளை பொருள் ஏதத் மம வஸ்து இது ஏதத் மம கிரகம் இது கதனே அப்படி வயம் சஷ்டி விபக்தி உபயோகம் கர்த்தும் சக்னுமஹ. அப்ப கூட கஸ்ய கிரகம் மம கிரகம், கஸ்ய கிரகம் மித்ரஸ்ய கிரகம், கஸ்ய கிரகம் பகின்யாஹ கிரகம், கஸ்யாஹ கிரகம் பகின்யாஹ கிரகம், கஸ்யாஹ அனுஜஹ ஏவம் பார்வத்யாஹ அனுஜஹ ஏதாதிரஷம் சஷ்டி விபக்தி மத்திய வயம் வாக்கியம் வக்தும் சக்னுமஹ. சம்பந்த வாசகஹ சஷ்டி இதி. புனஹ அத்ர ப்ருதக்கரணம், அத்ராபி சம்பந்தஹ அஸ்தி கிந்து ப்ருதக்கரணம் இதி விசிஷ்ய அஞ்சு ஆறு பேருக்குள்ள ஏகா இது வயம் யதா வதாமஹ தரிஹி பாண்டவானாம் பாண்டவர்களுள் தர்மராஜா ஜேஷ்டா, தர்மராஜா ஜேஷ்டா அஸ்தி மூத்தவராக இருக்கிறார் யுதிஷ்டிரா இது விஷய. அத்ராபி சஷ்டி விபக்தி பவதி. அக்ரே வயம் கர்த்தரி பிரயோக கர்மணி பிரயோக இது ஏதத் விஷயம் பிரதி இதானிம் பிரவிஷாமஹ. கத வர்க்கே வயம் திருஷ்டவந்தஹ பாலகஹா பாடம் படதி, அப்போ சிறுவன் பாடத்தை படிக்கிறான். இதே கர்மணி பிரயோகத்துல வாக்கியம் மாத்தும் போது பாலகேன பாடஹா பட்யதே. இது நம்ம போன வகுப்புல பார்த்தோம். அதுல நம்ம பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு ஒரு சின்ன ரட்டனம் ரட்டனார்த்தம் வதாமி. கர்த்திருப்பதத்துக்கும் கிரியாபதத்துக்கும் சம்பந்தஹா பவதி கர்த்தரி பிரயோகே. புனஹ கர்மபதம் சந்தர்ப்பானுசாரம் பவதி இது திருஷ்டவந்தஹா. அதே போல
கர்மணி பிரயோகத்துல கர்ம பதத்துக்கும் கிரியா பதத்துக்கும் சம்பந்தம் இருக்கும்னு கர்த்தா சந்தர்ப்பானுசாரம் பவதி இது. அதுக்கு உதாரணமாதா பாலகா படித்தவான், பாலகேன பாட்டகா படித்தா. பாலகா படித்தவான்கிற இடத்துல சிறுவன் படித்தான் அப்படின்னு இருக்கு, சிறுவனால் பாடம் படிக்கப்பட்டது. அப்போ பாடகா படித்தா இத்தியத்ர, பாடகா பட்டியதே இத்தியத்ர, பாடம்ங்கிற விஷயத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். அப்ப கர்மபதம் கிரியாபதத்தோட சம்பந்தமா இருக்கும் அப்படிங்கறது வயம் அவகச்சாமா. இதனின் பூதகால பிரயோகா கர்த்தரி பிரயோகே, அது எப்படி கர்மணி பிரயோகே எப்படி இது பசியாமா. பாலகா பாடம் படித்தவான் இது அஸ்தியத்ர, சிறுவன் பாடத்தை படித்தான். சஹ படித்தவான், படித்வா சமாபித்தவான். பாலகா பாடம் படித்தவான், சிறுவன் பாடத்தை படித்தான். இங்கேயும் சிறுவன் படித்தான் அப்படின்னு சிறுவனுக்கும் படித்தானுக்கும் சம்பந்தம் இருக்கு. அதே கர்ம பிரயோகம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாலகேனா பாடகா படிதா இது அஸ்தி, பாடமானது படிக்கப்பட்டது. அப்போ கர்ம பதத்துக்கும் கிரியா பதத்துக்கும் தான் சம்பந்தம். எது படிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா பாடம் படிக்கப்பட்டது இது எவ வயம் வதாமா. அப்போ பாலகேன பாடகா படிதா, சிறுவனால் பாடம் படிக்கப்பட்டது. இப்ப அடுத்த வாக்கியத்துல பாலகாக பாடம் படித்தவந்தா, சிறுவர்கள் பாடத்தை படித்தார்கள். இந்த வாக்கியம் பூதகால வாக்கியம், சிறுவர்கள் பாடத்தை படித்தார்கள். அப்போ அந்த கிரியாபதம் எதோட சம்பந்தமா இருக்கு, கர்த்திருப்பதத்தோட சம்பந்தமா இருக்கு. பகுவச்சனே அஸ்தி பாலகாக இது, படித்தவந்தா இத்தியபி பகுவச்சனே அஸ்தி. பாடம் ஏகவச்சனமா பகுவச்சனமாங்கிறத பத்தி எந்த கவலையும் நம்ம பட தேவையில்லை. அப்போ பாலகைஹி பாடஹா படிதஹா அப்படிங்கிற இந்த கர்மணி பிரயோக வாக்கியத்திலையும் பாடஹா படிதஹா பாடம் படிக்கப்பட்டது, படிக்கப்பட்டதுன்னு இருக்கணும். பாடஹா படிதஹா பாடம் படிக்கப்பட்டது இது அஸ்தி. அப்போ யாரால படிக்கப்பட்டது, சிறுவர்களால் பாடம் படிக்கப்பட்டது. சிறுவர்களால் அப்படிங்கறச்ச அங்க பகுவச்சனம், ஆனா அதை பத்தின கவலை இந்த கிரியாபதத்தோட சேரும் போது வரல. கிரியாபதம் எதோட சம்பந்தப்பட்டிருக்கு, கர்ம பதமான பாடகா. அப்ப பாடமானது படிக்கப்பட்டதுன்னு ஏகவச்சனத்துலதான் இருக்கு, படித்தகா அப்படின்னு இருக்கு. இதானே அக்ரிம வாக்கியம் வயம் பசியாமஹா. கிமஸ்தி பாலகா பாடான் படிதவான், சிறுவன் பாடங்களை படித்தான் இது அஸ்தி. அப்போ பாடங்களை அப்படிங்கிற அந்த கர்ம பதத்துக்கும் இந்த கிரியா பதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. படித்தான் ஒரு பாலகன் படித்தான், அப்ப பாலகா பாடான் அநேக பாடங்களை படித்தான், பாலகன் அநேக பாடங்களை படித்தான். அப்போ அந்த கிரியா கர்த்திருப்பத சகிதம் சம்பந்தம் அஸ்தி. அனந்தரம் பாலகேன ஒரு பாலகனால் பாடாக படித்தாக இது அஸ்தி. ஏதத் பஷ்யாமஹா சேத் பயம் அவகச்சாமஹ, சிறுவனால் அதாவது ஒரு சிறுவன், அந்த சிறுவனால் பாடங்கள் படிக்கப்பட்டன இது அஸ்தி. பாடாக படித்தாக ஏவம் பாடங்கள் படிக்கப்பட்டன இது அஸ்தி. அப்போ கர்ம பதத்துக்கும் கிரியா பதத்துக்கும் தான் சம்பந்தம் இருக்கே ஒழிய கர்த்திருப்பதசிய தத்ர சந்தர்ப்பா சம்பந்தா நாஸ்தி, கர்த்தா சந்தர்ப்பானுசாரம் பவதி. அக்னிம வாக்கியம் பாலகாக பாடான் படித்தவந்தஹ, சிறுவர்கள் பாடங்களை படித்தார்கள் இது அஸ்தி. அக்ரே பாலகைஹி பாடாக படிதாக, சிறுவர்களால் பாடங்கள் படிக்கப்பட்டன. புனக பஷ்யாமஹா, சிறுவர்கள் படித்தார்கள் பாலகாக படித்தவந்தஹ, அதே பாலகர்களால் சிறுவர்களால் படிக்கப்பட்டன இது என்ன, எது படிக்கப்பட்டன, எவை படிக்கப்பட்டன, பாடங்கள் படிக்கப்பட்டன. அப்ப பாடங்களோட சம்பந்தமா இருக்கக்கூடிய
क्रियापदम् अदनाल एतत् कर्मणि वाक्यम् अत्र कर्तरि वाक्यम् इति कर्तरि प्रयोगः कर्मणि प्रयोगः अस्ति इपो उदाहरणத்துக்கு बालकः गीतां पठितवान् அப்படினு இருக்குனு வெச்சுப்போமே बालकः गीतां पठितवान् இருந்தா बालकेन गीता पठिता इति भवितव्यम् बालकेन गीता पठिता बालकः गीतां पठितवान् बालकेन गीता पठिता अपो அந்த கர்மபதம் எந்த வசனத்துல எந்த லிங்கத்துல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கிரியாபதம் இருக்கும் கர்மணி வாக்கியத்துல பூத காலத்துல பாலகேன பாடஹ படிதஹ பாலகேன பாடாஹ படிதாஹ பாலகேன ஸ்லோகஹ படிதஹ பாலகேன ஸ்லோகாஹ படிதாஹ एवं एकवचनं बहुवचनं இது கீதா इति அஸ்தி சேத் படிதா ஞானம் इति அஸ்தி சேத் नपुंसकलिंग शब्दः इति कारणेन यानं बालकः यानं चालितवान् इति अस्ति चेत् बालकः यानं क्षम्यतां बालकेन यानं चालितम् इति वयं वदामः अतः पठितः इति रूपस्य लिंगत्रयम् अस्ति पठितः पठिता पठितम् पठितः पठिता पठितम् अनन्तरं पठितः इत्यस्य बहुवचनं पठिताः पठितः पठिताः पठिता श्लोका पठिता एवं तदपि पठिताः इति एव भवति रमा रमाः इति कथं वदामः तादृशं पठितं श्लोक पठितं यानं चालितं यानानि चालितानि इति बहुवचने तदपि भवति अतः पठितं पठितानि पठितः पठिताः पठिता पठिताः इति तस्य रूपं एवं भवति अग्रे वयं अन्वयक्रमः इति विषयं प्रति प्रविशामः गतवर्गे गच्छाम्यहं विद्यालयम् इति एतत् वाक्यस्य अन्वयक्रमं वयं पठितवन्तः इदानीम् अन्वयक्रमस्य विषयः एकः श्लोकः भवति वयं श्लोकं स्वीकृत्य पठामः वयं श्लोकं स्वीकृत्य इदानीं पठामः उद्यमेनैव सिद्ध्यन्ति कार्याणि न मनोरथैः उद्यमेनैव सिद्ध्यन्ति कार्याणि न मनोरथैः नहि सुप्तस्य सिंहस्य प्रविशन्ति मुखे मृगाः एवं एक सुभाषितम् अस्ति अत्र एतत् सुभाषितं कदाचित् वयं पठितवन्तः पूर्वम् अपि प्रवेशपाठे कदाचित् पठितवन्तः इति स्मरामि उद्यमेनैव सिद्ध्यन्ति कार्याणि न मनोरथैः तथापि वयम् इदानीम् अन्वयक्रमं कृत्वा तस्य अर्थम् अवगच्छामः श्लोकं मात्रं पुनः पठामि उद्यमेनैव सिद्ध्यन्ति कार्याणि न मनोरथैः न हि सुप्तस्य सिंहस्य प्रविशन्ति मुखे मृगाः इदानीम् अत्र पदविभागः एवम् अस्ति उद्यमेन एव सिद्ध्यन्ति कार्याणि न मनोरथैः न हि सुप्तस्य सिंहस्य प्रविशन्ति मुखे मृगाः इति एवं पदविभागः पुनः पठामि इदानीं श्लोकं स्थापयित्वा वदामि वयम् अवगच्छामः उद्यमेनैव इति स्थाने उद्यमेन एव सिद्ध्यन्ति इति समानरूपं तत्र भेदः नास्ति कार्याणि एवमेव न मनोरथैः सर्वं पृथक् पृथक् पदमेव अन्य पादेषु अपि एवमेव अस्ति न हि सुप्तस्य सिंहस्य
प्रविशन्ति मुखे मृगाः एवं सर्वं पदमपि पृथक् पृथक् एव अस्ति। अग्रे पदपरिचयः उद्यमेन इति यत् शब्दः अस्ति सः अकारान्तः पुल्लिङ्गः उद्यम शब्दः रामः इति वदामः किल तादृशम् उद्यम इति अकारान्तः पुल्लिङ्गशब्दः वयं सर्वे जानीमः रामेण कृष्णेन इति तृतीया विभक्तिः इति समानम् उद्यमेन इति एषः विषयः तृतीया विभक्ति एकवचनं सूचयति एतत् पदं तर्हि अकारान्तः पुल्लिङ्गः उद्यम शब्दः तृतीया विभक्ति एकवचनम् अनन्तरं एव इति पदम् एव इति अव्ययपदम् अव्ययपदस्य विषये वयं पूर्वमेव पठितवन्तः तज्जानीमः एव न हि एवं पदं सर्वम् अव्ययपदमस्ति। अग्रे सिद्ध्यन्ति सिद्ध्यन्ति इति क्रियापदं तत् विशिष्य लट्लकारस्य प्रथमपुरुष बहुवचनम् अस्ति लट्लकारः प्रथमपुरुषः बहुवचनम् पठति पठन्ति पाठयति पाठयन्ति एवमेव सिद्ध्यति सिद्ध्यन्ति इति एतत् अपि एक क्रियापदम्। अग्रे कार्याणि कार्याणि इति अकारान्तः नपुंसकलिङ्गः कार्य शब्दः प्रथमा विभक्तिः बहुवचनम् फलं फलानि इति जानीमः किल फलं फलानि अकारान्त नपुंसकलिङ्गशब्दः तथैव कार्य इति शब्दः अकारान्तः नपुंसकलिङ्गः कार्य शब्दः तस्य प्रथमा विभक्ति बहुवचनं कार्याणि पुनः न इति अव्ययपदम्। अग्रे मनोरथैः इति अस्ति अत्र रामेण रामैः इति वयं जानीमः यथा तथा एव मनोरथैः इति तृतीया विभक्ति बहुवचनं तर्हि शब्दः कः अकारान्तः पुल्लिङ्गः मनोरथ शब्दः अतः अकारान्तः पुल्लिङ्गः मनोरथ शब्दः तृतीया विभक्तिः बहुवचनम् एतत् स्पष्टमिति मन्ये। अग्रे पदपरिचयः पदपरिचये न इति द्वितीय तृतीयचतुर्थपादस्य न हि सुप्तस्य सिंहस्य प्रविशन्ति मुखे मृगाः इति अत्र न हि पदद्वयमपि अव्ययपदम् अस्ति पुनः सुप्तस्य रामस्य इति वदामः किल इदानीं पठितवन्तः षष्ठी विभक्तिः ततः समानरूपमस्ति सुप्तस्य अतः शब्दः कः भवति अकारान्तः पुल्लिङ्गः सुप्तशब्दः भवति अतः अकारान्तः पुल्लिङ्गः सुप्तशब्दः षष्ठी विभक्तिः एकवचनम्। पुनः सिंहस्य सिंहस्य इत्यत्र समानरूपम् अकारान्तः पुल्लिङ्गः सिंहशब्दः षष्ठी विभक्तिः एकवचनम् एवं रामस्य कृष्णस्य कथं तथैव सुप्तस्य सिंहस्य। अग्रे प्रविशन्ति क्रियापदं लट्लकारः प्रथमपुरुषः बहुवचनम् सिद्ध्यन्ति इति पदं यथा लट्लकारस्य प्रथमपुरुष बहुवचनरूपं धरति समानं क्रियापदम् अस्ति प्रविशन्ति तद् लट्लकारः प्रथमपुरुषः बहुवचनं पठति पठन्ति लिखति लिखन्ति इव प्रविशति प्रविशन्ति इति पुनः मुखे इति अत्र अकारान्तः नपुंसकलिङ्गः मुखशब्दः फलशब्दं वयं कदा फलम् इति वदामः समानं मुखशब्दः अकारान्तः नपुंसकलिङ्गशब्दः अस्ति
तस्य विभक्तिः सप्तमी विभक्तिः एकवचनं स्वयं अग्रे तस्मिन् विषये पठामः। प्रति अभ्यासवर्गे वयं रटनं कुर्मः किल रामः रामौ रामाः इति, तत्र सप्तविभक्ति इति विषयं वयं दृष्टवन्तः। अतः जानीमः अकारान्तः नपुंसकलिङ्गः मुखशब्दः सप्तमी विभक्ति एकवचनम्। अनन्तरं मृगाः, मृगाः अपि रामाः आसन्दाः इव अकारान्तशब्दः एव, अतः अकारान्तः पुल्लिङ्गः मृगशब्दः प्रथमा विभक्तिः बहुवचनरूपम्। रामः रामाः बहुवचनं जानीमः, तथा मृगः मृगाः इति भवति। अग्रे प्रतिपदस्यापि अर्थं वयम् अत्र पठामः। अत्र पदार्थः उद्यमेन इत्युक्ते परिश्रमेण, मुयर्चिनाल् इति अर्थः। उद्यमेन परिश्रमेण एव, मात्रं परिश्रमेण एव, उद्यमेन एव, परिश्रमेण मात्रं सिद्ध्यन्ति इत्युक्ते साधितानि भवन्ति, वेट्रि अडैगिन्द्रण इति अर्थः। कार्याणि, कार्याणि वयं जानीमः अस्माभिः यत् कर्म क्रियते तद् अस्ति कर्माणि। अनन्तरं न इति पदम्, न इति पदस्य कः अर्थः? निरोधार्थः इत्युक्ते இல்லை முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம நிரோதம் பண்றோம், தடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய பதம் அஸ்தி ந இதி. உத்யமேன இத்யுக்தே பரிஷ்ரமேன இதி அர்த்தஹ. ஏவ இத்யுக்தே மாத்திரம், தது மாத்திரம், காஃபி மாத்திரம் பர்யாப்தம், சாயம் மாத்திரம் பர்யாப்தம் இதி வதாமஹ கில, போஜனம் மாஸ்து, காஃபி மாத்திரம் பர்யாப்தம், காஃபி மாஸ்து, ஜலம் மாத்திரம் பர்யாப்தம் இதி வதாமஹ கில, தாதிருஷம் மாத்திரம். ததேவ உத்யமேன ஏவ சித்யந்தி சாதிதானி பவந்தி. காரியாணி கிம்? கர்மாணி அஸ்மாகம் காரியம், வயம் யத் காரியம் குருமஹ தானி காரியாணி. ந நிரோதார்த்தஹ. புனஹ மனோரதைஹி केवल इच्छा मात्रेण इति अर्थः। मनोरथः इत्युक्ते मनः अस्ति, तत्र विद्यमान आशा इति अर्थः। तर्हि मनोरथः इत्युक्ते मनसि विद्यमान आशा, तर्हि इच्छा मात्रम् अस्ति चेत् इति अर्थः। तर्हि केवल केवलम् इच्छा मात्रेण न, पुनः निरोधार्थः हि इत्युक्ते यतः, यस्मात् इति अर्थः, यथा इत्यपि तस्य अर्थं वयं वक्तुं शक्नुमः। सुप्तस्य इत्युक्ते निद्रा इति, सुप्तः इत्युक्ते निद्रां कुरुतः, क्षम्यतां, निद्रां यः करोति सः। तर्हि सुप्तस्य इत्युक्ते कः अर्थः? निद्रां यः करोति तस्य इति अर्थः। तर्हि सुप्तस्य, एकः इदानीं निद्रां करोति, तस्य इति अर्थः। निद्रां यः करोति तस्य, सुप्तस्य, सिंहस्य, सिंहः वयं जानीमः अर्थः वक्तव्यः नास्ति, तथापि वनराजः, वनराजः पुनः सिंहस्य इति अस्ति किल, अतः वनराजस्य षष्टिविभक्तिः, एवं वनराजस्य मनोरथैः केवल इच्छा मात्रेण न निरोधार्थः हि यतः, यस्मात् सुप्तस्य निद्रां यः करोति तस्य, सिंहस्य वनराजस्य प्रविशन्ति इत्युक्ते गच्छन्ति, नुरैगिन्द्रण इति अर्थः। गच्छन्ति, प्रविशन्ति, कुत्र प्रविशन्ति? मुखे, वदने, मुखं वायुकुल्लन् वायिल्, मुखे मृगाः, मृगाः इत्युक्ते कः अर्थः? प्राणिनः इत्युक्ते हरिणः, धेनवः, अनन्तरम् अन्य अन्य मृगाः, किमपि गजाः, अजाः, किमपि वयं
वक्तुं शक्नुमः अत्र प्राणिनः प्रविशन्ति गच्छन्ति मुखे वदने मृगाः प्राणिनः इति अर्थः इदानीं वयं तस्य अन्वयरचनां कुर्मः प्रायशः अर्धभागम् अर्थं वयम् अवगतवन्तः स्युः इदानीम् अत्र क्रियापदद्वयम् अस्ति प्रथमम् अन्वयरचनां वयं यदा कुर्मः तदा कति क्रियापदानि सन्ति इति प्रथमं द्रष्टव्यम् अत्र क्रियापदद्वयम् अस्ति श्लोकाक रेण्डु वरि मोदल्ल ओरु वरि अडुत्तु ओरु वरि मोत्तं नालु पादम् अदुल मोदल् वरील ओरु क्रियापदं पुनः अन्य क्रियापदम् इति क्रियापदद्वयम् अस्ति प्रथम क्रियापदं सिद्ध्यन्ति इति स्वीकुर्मः उद्यमेनैव सिद्ध्यन्ति कार्याणि न मनोरथैः इति अस्ति किल तत्र किमस्ति क्रियापदं सिद्ध्यन्ति इति अस्ति अपो सिद्धिकिन्द्रन कानि सिद्ध्यन्ति वयम् इदानीम् अर्थं दृष्टवन्तः कार्याणि कर्माणि इति पदम् अपो यद् सिद्धिकुम् कार्यङ्गल् सिद्धिकिन्द्रन तर्हि कार्याणि सिद्ध्यन्ति कानि सिद्ध्यन्ति कार्याणि सिद्ध्यन्ति अस्तु मोदल् क्रियापदं वयं स्वीकृतवन्तः सिद्ध्यन्ति अद वन्दु नम पाकुम्बोदु यदु सिद्धिकुम् मोदल्ल ओरु केळ्वि एवै सिद्धिकिन्रण अप्डिन्ना नमक्कु मोदल्ल तोणु अप्प यदु सिद्धिकुम् कार्यंगल् अप्पो कार्याणि सिद्ध्यन्ति अग्रे अत्र पश्यामः कार्याणि कथं सिद्ध्यन्ति सरि ओरु कार्यमानद सिद्धिकुम् अन्द कार्यं एप्पडि सिद्धिकुम् उद्यमेन अर्थं किम् वयं दृष्टवन्तः परिश्रमेण इति अपो मुयर्चि सेवदनाल् उद्यमः इत्युक्ते परिश्रमः अपो मुयर्चियिनाल् सिद्धिकुम् कथं सिद्ध्यति सिद्ध्यन्ति कार्याणि उद्यमेन सिद्ध्यन्ति कार्याणि अन्यथा कथं सिद्ध्यन्ति कार्याणि उद्यमेन एव सिद्ध्यन्ति ஓ இப்போ உத்தியமத்தால சித்திக்கும்னு சொல்லிட்டோம் வேற ஏதாவது மார்க்கம் சொல்லிருக்காங்களா வேற மார்க்கம் ஒண்ணுமே இல்ல வேற என்ன கொடுத்திருக்காங்க உத்தியமேனேவ சித்தியந்தி அப்போ உத்தியமம் இருக்கிறதுனால மட்டுமே முயற்சி செய்வதனால் மட்டுமே சித்தியந்தி காணி சித்தியந்தி காரியாணி சித்தியந்தி இதானிம் வதாமஹ காரியாணி உத்தியமேனேவ सिद्ध्यन्ति एतद् भावम् अवगतवन्तः वा अग्रिम प्रश्नं प्रति गच्छामः कार्याणि पुनः अन्त मोदल् वार्ते मोदल् वाक्यत्ले एन्न इरुक्कु उद्यमेनैव सिद्ध्यन्ति कार्याणि न मनोरथैः अप न मनोरथैः न पोटाच अपो अन्त नव इन्द सिद्ध्यन्ति कूड नम्म सेकणम् न सिद्ध्यन्ति अप कार्याणि सिद्ध्यन्तिनु पातम् अप यद् सिद्धिकादु पुनः कार्याणि न सिद्ध्यन्ति इति भावः एतद्वयं मनसि स्थापयामः इपो कार्याणि कथं न सिद्ध्यन्ति एप्पडि कार्यंगल् नमक्कु सिद्धिकादु एप्पडि नमक्कु कार्यत्तिल वेट्रि कडैक्कादु अप्पडिना मनोरथैः न सिद्ध्यन्ति इच्छा मात्रेण न सिद्ध्यन्ति अप्पो मोदल् वाक्यत्तिल एन्न पुरिञ्जुदु उद्यमेन एव कार्याणि सिद्ध्यन्ति न मनोरथैः अधः पश्यामः कार्याणि उद्यमेन एव सिद्ध्यन्ति मनोरथैः न सिद्ध्यन्ति अप्पो इन्द सिद्ध्यन्तिङ्गिर क्रियापदं सिद्ध्यन्ति न सिद्ध्यन्ति रेण्डु भावत्लियुम् प्रयोगमागुदु अप्पो ओरु कार्यमानदु एप्प सिद्धिकुम् उद्यमेन सिद्ध्यन्ति मनोरथैः न सिद्ध्यन्ति इच्छा मात्रेण न सिद्ध्यन्ति इति विषयं वयं स्पष्टम् अवगच्छामः अग्रिम पंक्तिं प्रति गच्छामः उद्यमेनैव सिद्ध्यन्ति कार्याणि न मनोरथैः अडुत्त वरील एन्न इरुक्कु न हि सुप्तस्य सिंहस्य प्रविशन्ति मुखे मृगाः इपो प्रविशन्ति அப்படிங்கற கிரியாபதம் இந்த வாக்கியத்துல இருக்கு ஆரம்பத்துல பார்த்தோம் இல்லையா இந்த ஸ்லோகத்துல ரெண்டு கிரியாபதம் இருக்கு முதல் கிரியாபதம் சித்தியந்தி அத பார்த்துட்டோம் அடுத்து என்ன இருக்கு இங்க
प्रविशन्ति प्रविशन्ति इत्युक्ते कः अर्थः गच्छन्ति அப்போ கச்சந்தினா அதுக்கு எப்படி நம்ம கேள்வி போட்டு இன்ஃபர் பண்ணணும் கே ந பிரவிஷந்தி இதி பிரஷ்டவியம் கே ந பிரவிஷந்தி மிருகாஹ ந பிரவிஷந்தி அப்ப அந்த வாக்கியத்துல பதார்த்தம் பார்த்தோமா மிருகங்கள்னா என்னன்னு பார்த்தோம் பிராணினஹா அப்ப பிராணிகள் ந கச்சந்தி ந பிரவிஷந்தி பிராணினஹா மிருகாஹ न गच्छन्ति न प्रविशन्ति इति अर्थः अनन्तरं मृगाः कुत्र न प्रविशन्ति சரி நுழைகின்றன நுழைவது இல்லை न प्रविशन्ति இது தெரியும் யார் நுழைய போறது இல்ல யார் உள்ள போக போறது இல்ல அப்படினா மிருகங்கள் உள்ள போக போறது இல்ல உள்ள போக போறது இல்ல அப்படினு வெறன சொன்னா எங்க உள்ள போக போறது இல்ல पुनः प्रश्नः आगच्छति किल அப்போ மிருகாः कुत्र न प्रविशन्ति मृगाः मुखे न प्रविशन्ति अपो मुखः इत्युक्ते कः अर्थः वदनम् मुखम् इत्युक्ते वदनम् इति अर्थः अपो वाय् वायिनुल् नुळयपोवदु इल्लै अपो वायिनुल् नुळयपोवदु इल्लै நம்ம மனசுக்கு அடுத்த கேள்வி என்ன வரும் வெறுமன வாயில நுழைய போறது இல்லனா யாரோட வாயில இது அஸ்மாகம் அக்ரிம பிரஷ்னா பவதி அப்போ மிருகாஹ கஸ்ய முகே ந பிரவிஷந்தி மிருகாஹ சிம்ஹஸ்ய வனராஜஸ்ய சிம்ஹஸ்ய முகே ந பிரவிஷந்தி சரி முகத்துக்குள்ள போகாது இன்னொரு பதம் பாக்கி இருக்கே என்னதது கீதிருஷ்ய சிம்ஹஸ்ய முகே எப்படிப்பட்ட சிங்கத்து வாய்க்குள்ள நுழையாது எங்கேயாவது சிங்கத்து வாயில பிராணிகள் நுழையாம இருக்குமா நுழையும் ஆனா எப்படிப்பட்ட சிங்கத்தோட வாயில நுழையாது மிருகாஹா கீதிருஷ்ய சிம்ஹஸ்ய முகேன பிரவிஷந்தி எப்படிப்பட்ட சிங்கத்தின் வாயில் நுழையாது மிருகாஹா சுப்தஸ்ய சிம்ஹஸ்ய முகே न प्रविशन्ति यहा सिंहः निद्रां कुर्वन् भवति तस्य मुखे सिंहाः क्षम्यतां मृगाः न प्रविशन्ति ताना पोय् वायिल विडुमा न अतः मृगाः सुप्तस्य सिंहस्य मुखे न प्रविशन्ति इति वयं द्वितीय वाक्यस्य अर्थं एवं अवगच्छामः அப்போ நஹி சுப்தஸ்ய சிம்ஹஸ்ய முகே பிரவிஷந்தி முகே மிருகாஹ இதி ஸ்தானே மிருகாஹ சுப்தஸ்ய சிம்ஹஸ்ய முகே ந பிரவிஷந்தி அப்படின்னு நமக்கு புரியுது அடுத்தது இந்த ரெண்டு வாக்கியத்தையும் சேர்க்கணும் இப்போ சேத்தா நமக்கு என்ன கிடைக்கும் இந்த வாக்கியத்தினும் இந்த ஸ்லோகத்தோட இந்த சுபாஷிதத்தோட அன்வயம் நமக்கு கிடைக்கும் இப்ப நம்ம அன்வயம் பண்ணும்போது அன்வய கிரமம் பார்க்கும்போது அதுல ஹி அப்படிங்கிற ஒரு அக்ஷரத்தை மாத்திரம் நம்ம எங்கேயுமே கொண்டு வரல அந்த வாக்கியத்தான் கனெக்டிவ் வேர்டு அந்த கனெக்டிவ் வேர்டை அத்திர யோஜயா மகா சேத்து வாக்கியத்வயசே க சம்பந்தா பவதி இதானிம் பஷ்யாமஹ காரியாணி உத்யமேனேவ சித்யந்தி மனோரதைஹி ந சித்யந்தி இது முதல் வாக்கியம் மிருகாஹ சுப்தஸ்ய சிம்ஹஸ்ய முகே ந பிரவிஷந்தி இது இரண்டாவது வாக்கியம் இந்த ஹீங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் யதஹா யஸ்மாத் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா அப்போ ஹி அப்படிங்கிற பதத்தை நடுவுல கொண்டு வந்துடணும் காரியாணி உத்யமேனேவ சித்யந்தி மனோரதைஹி ந சித்யந்தி யஸ்மாத் ஹி மிருகாஹ சுப்தஸ்ய சிம்ஹஸ்ய முகே ந பிரவிஷந்தி ஏவம் வாக்கியஸ்ய யோஜனம் அஸ்தி இப்போ அன்வயம் என்ன அதேதான் அதிக பேதா கிமபி நாஸ்தி ஏகம் மாத்திரம் விஷயம் பட்டாமி சேத் அவகச்சாமஹ காரியாணி உத்யமேனேவ சித்யந்தி மனோரதைஹி ந சித்யந்தி அத்த ஸ்பஷ்டம் அஸ்தி ஹி சுப்தஸ்ய சிம்ஹஸ்ய முகே மிருகாஹ ஸ்வயம் ந பிரவிஷந்தி இதுதான் அங்க பாவம் அப்ப தானா போய் அந்த சிங்கத்து தூங்கிட்டு இருக்கிற சிங்கத்தோட முகத்துக்குள்ள ஏக பிராணி கோபி ஏக பிராணிகி ஸ்வயம் ந பிரவிஷதி உத்யமேன ஏவ காரியாணி சித்யந்தி இதனின் அன்வய அர்த்தம் வயம் அவகச்சாமஹ பரிஷ்ரமேண ஏவ
कार्याणि साधयितुं शक्यानि भवन्ति। केवलं इच्छामात्रेण साधयितुं शक्यानि न भवन्ति। यतः निद्रां करोति इति सिंहस्य मुखं प्रति स्वयमेव प्राणिनः न आगच्छन्ति। स्वयमेव प्राणिनः न आगच्छन्ति। अपो परिश्रमத்தால மட்டும்தான் காரியம் சித்திக்குமே ஒழிய ஆசைப்பட்டால் மட்டும் நடக்காது। எப்படி எப்படி தூங்கிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தோட வாய்க்குள்ள பிராணிகள் ஸ்வயம் ந பிரவிசந்தி ததா அஸ்மாகம் காரியமபி இச்சா மாத்திரேன ஸ்வயம் சாதிதானி ந பவந்தி கிந்து பரிஶ்ரமேண ஏவ சாதிதானி பவந்தி। अत्र तात्पर्यमस्ति वनराजः अपि सिंहः परिश्रमं करोति चेतेव आहारः। भावम् अवगच्छामः इति मन्ये। अदावद् वनराजः कः? काटुक अरसन् किल काननस्य राजः अपि सिंहः। काटुक राजानालु परिश्रमं करोति चेतेव आहारः। मुयर्चि इल्लाम वीणा तूङ्गिट्रन्दा तस्य आहारः न भवति, तस्य भोजनं न प्राप्नोति सः। स्वयं प्राणिनः आहार रूपेण सिंहमुखे न उपविशन्ति। அப்ப சிங்கம் தூங்கிட்டு இருக்கு காட்டுக்கு ராஜா அப்படினு சொல்லிட்டு தானா போய் தஸ்ய முகே ஆஹார ரூபேண ஏக மிருகஹ கத்வா ந உபவிஷதி। ததைவ அதே போலதா பரிஶ்ரமேண ஏவ சர்வேஷாம் காரியாணி சாதிதானி பவந்தி। முயற்சி செஞ்சா மட்டும்தா காரியம் சித்திக்குமே தவிர கேவலம் இச்சா மாத்திரேன தூங்கிட்டு இருக்கிற சிங்கம் பசியோட இருக்கலாம், எனக்கு பசியா இருக்கு, எனக்கு இப்ப சாப்பிட்டா தேவலன்னு அது நினைக்கலாம், ஆனா அதுக்காக போய் சிங்கம் காட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் வாயில போய் ஒரு மிருகம் எப்படி விழாதோ, அது முயற்சி செய்யாம அதுக்கு அதோட ஆகாரம் எப்படி கிடைக்காதோ, ததைவ பரிஶ்ரமம் வினா வயம் அஸ்மாகம் காரியம் சாதயிதும் ந சக்னுமஹ। அதஹ பரிஶ்ரமேண ஏவ சர்வேஷாம் காரியாணி சாதிதானி பவந்தி கேவலம் இச்சா மாத்திரேண ந இதி அர்த்தஹ। சுபாஷிதம் மாத்திரம் ஏகவாரம் வதாமி, சர்வே ஸ்ருணுமஹ। உத்யமேனைவ சித்யந்தி காரியாணி ந மனோரதைஹி ந ஹி சுப்தஸ்ய சிம்ஹஸ்ய प्रविशन्ति मुखे मृगाः। एवं सुभाषितमस्ति। एतस्य अन्वयक्रमम् एवमेव एकैकप्रश्नं पृष्ट्वा प्रथमं वयं तस्य क्रियापदं किं, तत्र कति क्रियापदानि सन्ति, क्रियापदं किम् इति अवगच्छामः। अनन्तरं तत् क्रियापदं स्वीकृत्य कः, कथं, केन, कीदृशम् इति प्रश्नं पृष्ट्वा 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 तस्य अर्थं प्रति वयम् आगच्छामः चेद् वयं सामान्य यस्य कस्यापि श्लोकस्यापि अर्थं वयं सरलतया अवगन्तुं शक्नुमः। इदानीं चाटुश्लोकं प्रति वयं गच्छामः। रे रे रासभ, एतत् पञ्चमपुस्तकस्य चाटुश्लोकः। रे रे रासभ वस्त्रभारवहनात् कुग्रासमश्नासि किं राजाश्वावसतं प्रयाहि चनकाभूषं सुखं भक्षय सर्वान् पुच्छवतो हयाः इति हया इति वदन्त्यत्र अधिकारे स्थिताः राजा तैरुपदिष्टमेव मनुते सत्यं तटस्ताः परे। एवं किमस्ति, रे रे रासभ वस्त्रभारवहनात् कुग्राशमस्नासि किम्। अत्र प्रथमम् अश्नासि इति अस्ति, सापिडुगिराय, सापिडुगिराय किम् अप्डिना सापिडुगिराया, साप्टिट्रिक्ये अप्डिना सोल्रार। एक कवि ही இதுக்கு ஒரு பூர்வபீட்டிகா என்ன அப்படின்னா, ஒரு கவி வந்து ஒரு அரசனுடைய அரசவைக்கு வராரு, அவருக்கு வந்து சஹா விசிஷ்ட கவிஹி தஸ்ய உத்தம சாமர்த்தியம் அஸ்தி ததாபி அவரை வந்து யாரும் ஒழுங்கா மதிக்கல, அப்ப மதிக்கல அப்படின்னா அவர் போய் ஒரு கழுதையை பார்த்து சொல்றாரு, ராசபஹா இத்யுக்தே கர்தபஹா இது அர்த்தஹா, ரே ரே ராசப அட கழுதையே வஸ்திரபார வகனாத்து, வஸ்திரபார வகனாத்து அப்படின்னா பொதி சுமக்கறத விட்டுட்டு, இந்த துணி பாரத்தை சுமக்கறத விட்டுட்டு குக்ராசம் அஸ்நாசிக்கு நீ வந்து இந்த காஞ்ச புள்ள சாப்பிட்டுட்டு இருக்கியா, அதாவது வஸ்திரபாரம் பண்ணிக்கிட்டு குக்ராசம் சாப்பிட்டு இருக்கியா இது எப்படி தசிய அர்த்தம் ஸ்வீகர்த்தும் சக்கியதே। சஹா கிம் வததி, ராஜாஸ்வ ராஜ அஸ்வ ராஜாஸ்வ
ஆவசதம் பிரயாகி அப்படின்னா குதிரை கட்டும் இடம் ஸ்டேபிள் இருக்கு இல்லையா அங்க போ பிரயாகி இத்யுக்தி கச்சது இது அர்த்தம் ராஜா அஸ்தி கிள தஸ்ய அஸ்வாஹ குத்ர பவந்தி அந்த குதிரையிலாயத்திற்கு போ இது வததி போய் கிம் கரணீயம் சனகாபூஷம் சுகம் பக்ஷய இப்படி கஷ்டப்பட்டு இந்த காஞ்ச புல்லு குக்ராசம் இந்த காஞ்ச புல்ல சாப்பிடுறதுக்கு பதிலா சனகாபூஷம் சுகம் பக்ஷய நல்லா அங்க வச்சிருக்கிற முளை கட்டின பருப்பு வகைகள் எல்லாம் நீ சாப்பிடு ஏன்னா ராஜாவோட அஸ்வஹில உத்தம போஜனம் பவதி அதனால ராஜாவுனுடைய குதிரைலாயத்திற்கு சென்று நல்ல சனகாபூஷம் இத்தியாதிக்கம் சுகம் பக்ஷய சந்தோஷமா சாப்பிடு சர்வான் புச்சவதோ ஹயாஹா இதி அப்ப எல்லா வால் இருக்கிறது எல்லாமே ஹயாஹா அஸ்வாஹா இதி வதந்தி அத்த அதிகாரே ஸ்திதாக இங்க அதிகாரத்துல இருக்கிற எல்லாருமே வந்து கிம் வதந்தி அதிகாரே ஸ்திதாக அதிகாரத்துல இருக்கிற எல்லாரும் என்ன சொல்றாங்க வதந்தி அத்த புச்சவதாக ஹயாஹா இதி வாளுடன் கூடிய அனைத்துமே குதிரைகள் சர்வம் புச்சா அஸ்தி சேத்து சர்வம் அஸ்வாஹா ஏவ இது அத்த அதிகாரி ஸ்திதாக வதந்தி ராஜா தைஹி உபதிஷ்டமேவ மனுதே சத்யம் மனுதே இத்தியுக்தே சிந்தயதி இது அர்த்தம் விஸ்வசிதி இது அர்த்தம் கிம் மனுதே சத்யம் இது மனுதே கிம் சத்யம் இது மனுதே தைஹி உபதிஷ்டம் கைஹி உபதிஷ்டம் அதிகாரே ஏ திஷ்டந்தி அதிகாரே ஏ ஸ்திதாஹ தைஹி அதிகாரே ஸ்திதைஹி யத் உபதிஷ்யதே யத் உபதிஷ்டம் அஸ்தி தத் சத்யம் இதி விஸ்வசிதி கஹ ராஜா தடஸ்தாஹ பரே இத்யுக்தே மற்றவர்கள் அந்த சபையில இருக்கிற மற்றவர்கள் எல்லாம் மௌனம் சாதிக்கின்றன இது அர்த்தம் தத்ர சர்வே மௌனம் உபவிஷந்தி அப்போ இந்த மனசுல தனக்கு மரியாதை கிடைக்கலங்கிற வலியோட அந்த கவி ஏக ராசபம் ஏக கர்தவம் ஒரு கழுவிய பார்த்து சொல்றாரு வஸ்திரபார வகனாத் குக்ராசமஷ்நாசிக்கும் பொதி சுமந்துகிட்டு இந்த காஞ்ச பிள்ளை சாப்பிட்டுட்டு இருக்கியா ராஜாஸ்வாவசதம் பிரயாகி ராஜாஸ்வாவசதம் பிரயாகி ராஜாவனுடைய குதிரையிலாயத்துக்கு போய் சனகாபூஷம் சுகம் பக்ஷய சனக்கம் தத்ரத்திய பருப்பு வகைகள்லாம் சுகம் காததூ அத்த சனகாபூஷம் சுகம் பக்ஷய இத்தியுக்தி சனக்கம் தத்ர ராஜ ராஜ அஸ்வா ஸ்தானே ராஜா ராஜா எத்திர அஸ்வான்னு ஸ்தாபிதவான் அஸ்தி தத்ர அந்த குதிரையிலாயத்துக்கு போய் சனகாபூஷம் இத்தியுக்தி அங்க வேக வச்ச பருப்பு வகைகள்லாம் நல்ல சுகம் பக்ஷய காததூ சர்வான் புச்சவதோ ஹயாஹ வாளுடன் கூடிய அனைவருமே குதிரைகள் தான் இது வதந்தி அத்திர அதிகாரி இங்கே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் வந்து இந்த மாதிரி வாளுடன் கூடிய அனைத்து மிருகங்களுமே குதிரைகள் இது வதந்தி தது கிமஸ்தி அவங்க சொல்றது கூட ஒரு பெரிய காரியம் இல்ல ராஜா தைஹி உபதிஷ்டமேவ மனுதே சத்யம் அவங்க உபதேசம் பண்ணத சத்யம் இது சிந்தையதி ராஜா அந்யே சர்வே மௌனம் உபவிஷந்தி அதஹா பவந்தஹ பவான் ராசப தத்ர ராஜாஸ்வாவசதம் பிரயாஹி கச்சது இது சஹ வததி ரே ரே ராசப வஸ்திரபார வஹனாத் குக்ராசமஸ்நாசிகிம் குக்ராசமஸ்நாசிகிம் ராஜாஸ்வாவசதம் பிரயாஹி சனகாபூஷம் சுகம் பக்ஷய சர்வான் புச்சவதோ ஹயா இதி வதந்த்யத்ர அதிகாரே ஸ்திதாஹ ராஜா தைர் உபதிஷ்டமேவ மனுதே சத்யம் தடஸ்தா பரே ரே ரே ராசப வஸ்திரபார வஹன ரே ரே ராசப வஸ்திரபார வஹனாத் ரே ரே ராசப வஸ்திரபார வஹனாத் குக்ராசமஷ்நாசிகிம் குக்ராசமஷ்நாசிகிம் ராஜாஸ்வாவசதம் பிரயாஹி ராஜாஸ்வாவசதம் பிரயாஹி சனகாபூஷம் இதி பவேத் அதஹ சனகாபூஷம் சுகம் பக்ஷய சனகாபூஷம் சுகம் பக்ஷய சர்வான் புச்சவதோ ஹயா இதி சர்வான் புச்சவதோ ஹயா இதி வதந்த்யத்ர அதிகாரே ஸ்திதாஹ தத் யோஜயித்வா வதாமஹ சேத் வதந்த்யத்ராதிகாரே ஸ்திதாஹ
वदन्त्यत्रधिकारे स्थिताः। राजा तैरुपदिष्टमेव मनुते सत्यम्। राजा तैरुपदिष्टमेव मनुते सत्यम् तटस्ता परे। एवमस्ति चाटुश्लोकः। अग्रे वयं समस्या प्रति गच्छामः। एतदपि पञ्चम पुस्तकस्य समस्या अस्ति। अहं च त्वं च राजेन्द्र लोकनाथौ उभावपि बहुव्रीहिरहं राजन् षष्ठी तत्पुरुषो भवान् इति अस्ति। अहं च त्वं च राजेन्द्र लोकनाथौ उभावपि बहुव्रीहिरहं राजन् षष्ठी तत्पुरुषो भवान्। अत्र एक भिक्षुकः अस्ति, ஒரு பிச்சைக்காரன். அவன் வந்து ஒரு அரசனை பார்த்து சொல்றான், நான் அஹம் ச த்வம் ச ராஜன். அஹம் ச அஹம் அபி த்வம் அபி நானும் நீயும் த்வம் ச ராஜேந்திர லோகநாதௌ உபாவபி. உபாவபி இத்யுக்தே ஜனத்வயம் அபி இது அர்த்தம். நம்ம ரெண்டு பேருமே யாரு? லோகநாதௌ, இந்த உலகத்துக்கு நாதர்கள். இது சஹ வததி, உலகத்துக்கு நாதர்கள். எப்படி ஒரு பிக்ஷுகன் ஒரு அரசனை பார்த்து சொல்றான், அஹம் ச த்வம் ச ராஜேந்திர நானும் நீயும் ராஜேந்திர அரசனே லோகநாதௌ உபாவபி, ரெண்டு பேருமே யாரு? நம்ம ரெண்டு பேருமே லோகநாதர்கள் தான், இந்த உலகத்துக்கு அதிபதி தான். ஒரே ஒரு வித்தியாசம்தான், பகுவ்ரீஹிரஹம் ராஜன் சஷ்டி தத் புருஷோ பவான். அதாவது சம்ஸ்கிருதத்துல சமாசஹா இது ஏக விஷயம் அஸ்தி, சந்தி படிச்சிருக்கோம் இல்லையா, அது போல சமாசா அப்படின்னு ஒரு வியாக்கரண அம்சம் வயம் அக்ரே பட்டாமகா. அந்த சந்தி படி சமாச படி பார்த்தோம் அப்படின்னா, பகுப்ரீஹி சமாசம்னு ஒரு சமாசம் இருக்கு, சஷ்டி தற்புருஷ சமாசகான்னு ஒரு சமாசகா இருக்கு. அப்போ இந்த பிக்ஷுகா கிம் வததி, அரசனை பார்த்து, ரெண்டு பேருமே இந்த உலகத்துக்கு நாயகர்கள் தான், ஆனா நான் வந்து பகுவ்ரீஹி நீ வந்து சஷ்டி தற்புருஷம் இது வததி. ராஜன் அஹம் பகுவ்ரீஹி பவான் சஷ்டி தற்புருஷா. விபஜனம் குருமஹ பதஸ்ய அஹம் ச த்வம் ச ராஜேந்திர லோகநாதௌ உபாவபி உபௌ அபி உபாவபி பகுவ்ரீஹி அஹம் ராஜன் சஷ்டி தற்புருஷா பவான் இது வததி. இதுக்கு பரிகாரக கஹா, இந்த சமஸ்யா, எங்கேயானு ஒரு அரசனும் ஒரு பிக்ஷுகனும் ரெண்டு பேரும் லோகநாதர்களா இருக்க முடியுமா, உலகத்துக்கு அரசர்களா இருக்க முடியுமா அப்படின்னா அது முடியாது. ஏன்னா இவன் பிக்ஷுகன், அவன் அரசன். அரசன் தான் லோகத்துக்கு நாதகா, கிந்து பிக்ஷுகா தாதிருஷம் பவிதும் ந சக்னோதி. ஆனா இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நீ பகுவ்ரீஹி நான் சஷ்டி தற்புருஷம், க்ஷமிதம், நான் பகுவ்ரீஹி நீ சஷ்டி தற்புருஷ அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அங்கதான் ட்விஸ்ட். இப்போ இந்த சமஸ்யால பகுவ்ரீஹி சமாசா கஹா, பகுவ்ரீஹி சமாசத்துல இந்த லோகநாதா அப்படிங்கிற சப்தத்தை பிரிச்சா, லோகா நாதா எஸ்ய சஹா லோகநாதா அப்படின்னு அதுக்கு அர்த்தம். லோகஹா நாதஹா யஸ்ய சஹா அப்படின்னா, லோகம் எவனுக்கு நாதனோ. அப்ப என்ன அர்த்தம்? இந்த உலகம் எவன் ஒருவனுக்கு அரசனாக இருக்கிறதோ, இல்ல லோகம் எவனை ஆள்கிறதோ, லோகம் எவனுக்கு கடவுளாக இருக்கிறதோ, லோகம் எவனுக்கு எஜமானனாக இருக்கிறதோ, ஏவம் ஸ்வீகரித்தும் சக்கியதை. லோகஹா நாதஹா யஸ்ய சஹா, லோகமானது எவனுக்கு எஜமானனாக இருக்கிறதோ அவன் லோகநாதஹா. சஷ்டி தத்புருஷ சமாசஹ கஹ அஸ்தி, லோகஸ்ய நாதஹா. லோகஸ்ய நாதஹா இத்யுக்தே கஹ அர்த்தஹ? ராமஸ்ய ஜனகஹ. கஹ அர்த்தஹ? ராமனுடைய தந்தை. ராமஸ்ய ஜனகஹ லோகஸ்ய நாதஹ. நாதஹ இத்யுக்தே யஜமானஹ, ராஜா இது அர்த்தம். லோகஸ்ய நாதஹ சஷ்டி தத்புருஷ சமாசத்துக்கு அப்ப என்ன அர்த்தம்? லோகஸ்ய நாதஹ இத்யுக்தே இந்த லோகத்துக்கு, இந்த உலகத்திற்கு அரசன், உலகத்திற்கு நாதன், உலகத்திற்கு யஜமானன் இது அர்த்தம். அப்போ இந்த வார்த்தைக்கான அர்த்தம் புரிஞ்சுதுன்னா இந்த சமஸ்யாக்கு விடை கிடைச்சுதா? அஹம் ச த்வம் ச ராஜேந்திர நானும் நீயும் அரசனே
லோகநாதோ உபாவபி. இந்த லோகத்துக்கு நாதர்கள் தான் யாரு? நம்ம ரெண்டு பேருமே. எப்படின்னா, நான் பகுப்ரீஹி சமாசத்தினால நான் லோகநாதன், நீ சஷ்டி தத் புருஷ சமாசத்தினால லோகநாதன். தரிஹி கதம் லோகஹா நாதஹா யஸ்ய சஹ, நான் பிக்ஷுகா, எனக்கு யாரு அரசன்? இந்த உலகமே எனக்கு அரசன் தான், இந்த உலகமே எனக்கு எஜமானன் தான், என்ன ஆழ்வது இந்த மொத்த உலகமும் தான். அப்போ நான் லோகநாதன், அந்த வகையில நான் லோகநாதன். இந்த லோகத்துக்கே அரசன் யாரு, லோகத்துக்கே எஜமானன் யாரு? நீ ராஜாவான நீ. அப்போ லோகஸ்ய நாதஹா பவான் லோகநாதஹா, லோகஹா நாதஹா யஸ்ய சஹா லோகநாதஹா அஹம். இது இந்த சமஸ்யாயாஹ விஷயஹ. இதானிம் வயம் சுபாஷிதம் பஷ்யாமஹ. அத்ர பத்மாகரம் தினகரோ விகசீகரோதி இதி பவேத். பத்மாகரம் தினகரோ விகசீகரோதி சந்திரோ விகாசயதி கைரவ சக்கரவாலம். சந்திரோ விகாசயதி கைரவ சக்கரவாலம் நாப்யர்த்திதோ ஜலதரோபி, நாப்யர்த்திதோ ஜலதரோபி ஜலம் ததாதி, நாப்யர்த்திதோ ஜலதரோபி ஜலம் ததாதி. சந்தஹ ஸ்வயம் பரஹிதே நிஹிதாபியோகாஹ, சந்தஹ ஸ்வயம் பரஹிதே நியதாபியோகாஹ நிஹிதாபியோகாஹ க்ஷம்யதாம் ஏவம் அஸ்தி அத்ர சுபாஷிதம். புனஹ அபி வயம் ஏகவாரம் சுபாஷிதம் படாமஹ. பத்மாகரம் தினகரோ விகசீகரோதி சந்திரோ விகாசயதி கைரவ சக்கரவாலம் நாப்யர்த்திதோ ஜலதரோபி ஜலம் ததாதி சந்தஹ ஸ்வயம் பரஹிதே நிஹிதாபியோகாஹ. இதனிம் பதவிபாகம் பஷ்யாமஹ. பத்மாகரம் தினகரஹ விகசீகரோதி சந்திரஹ விகாசயதி கைரவ சக்கரவாலம் ந அப்யர்த்திதஹ ஜலதரஹ அபி ஜலம் ததாதி சந்தஹ ஸ்வயம் பரஹிதே நிஹிதாபியோகாஹ. அதாவது சூரியன் வந்து தாமரை பூவை மலர செய்யுது, சந்திரன் என்ன செய்யுது அப்படின்னா அல்லி மலர்களை தானா மலர வைக்கிறது. வேண்டப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அதாவது கதம் வதாமஹா தது வேண்டப்படாமலேயே இத்தியுக்தே, நம்ம பிரார்த்தனை செய்யாம அதாவது ந அப்யர்த்திதா வேண்டப்படாமலேயே ஜலதரஹா, ஜலதரஹா இத்தியுக்தே மேகஹா கிம் ததாதி ஜலம் அஸ்மாக்கம் கிருதே ததாதி. இதே போலதான் சந்தஹா ஸ்வயம், சந்துக்கள் அதாவது சாதுக்கள் நல்ல மக்கள் மேன் மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஸ்வயம் பரஹிதே நிஹிதாபியோகாஹ, நிஹிதஹா அபியோகாஹ இத்யுக்தே ஸ்வயமேவ தத்ர தேஷாம் சேவா காரியாணி குர்வந்தி, தானே தன்னை அதுல சேர்த்துக்கிறாங்க. பரஹிதே யோஜயந்தி ஸ்வயமேவ ஸ்வம் யோஜயந்தி இது அர்த்தா. அதாவது பத்மாகரம் தினகரஹ விகசீகரோதி. பத்மாகரஹ கஹா இத்யுக்தே தாமரைப்பூ, தாமரைப்பூவ தினகரஹ இத்யுக்தே சூர்யஹ விகசீகரோதி இத்யுக்தே விகாசார்த்தம் தஸ்ய சாஹாயம் கரோதி இது அர்த்தஹ. மலர்வதற்காக மலர வைக்கிறது இது அர்த்தஹ. விகாசயதி விகசீகரோதி கஹ விகசீகரோதி தினகரஹ சூர்யஹ விகசீகரோதி. கம் கம் விகசீகரோதி பத்மாகரம் தாமரைப்பூவ. சந்திரஹா சந்திரன் என்ன செய்யுது? விகாசயதி கம் விகாசயதி விகசீகரோதி விகாசயதி சமானார்த்தா விகாசயதி கம் விகாசயதி கைரவ சக்கரவாலம் அப்படின்னா அல்லி மலர, அல்லி மலர சந்திரனானது மலர வைக்கிறது. நாப்யர்த்திதோ ஜலதரோபி ந அப்யர்த்திதா ஜலதரஹா அபி. அப்ப ந அப்யர்த்திதா, அப்யர்த்திதா இத்யுக்தே கஹ அர்த்தஹ பிரார்த்திதா இது அர்த்தஹ. வேண்டப்படாமலேயே அப்ப ந அப்யர்த்திதா ந சேர்க்கும் போது வேண்டப்படாமலேயே ஜலதரஹா மேகஹா அபி. மேகம் கூட என்ன செய்து கிம் கரோதி மேகஹா ஜலம் ததாதி, ஜலத்தை அளிக்கிறது. யாருக்கு?
பொதுமக்களுக்கு. அப்போ ஒரு தாமரைப்பூ என்ன நீ மலர வைக்கணும்னு போய் சூரியன் இடத்துல கேக்கல. ஆனா தினகரஹ கிம் கரோதி பத்மஸ்ய பத்மகரஸ்ய விகாசார்த்தம் சூரியஹ ஆவசியகான்னு தானே தெரிஞ்சுதான் அந்த தேவைக்கேற்ப மலர மலர வைக்குது. சந்திரன் கிட்ட வந்து அல்லி மலர் கேட்கல என்ன மலர வைக்க உன் உதவி வேணும்னு. ஆனா சந்திரஹா ஸ்வயம் கைரவ சக்கரவாலம் அல்லி மலரை வந்து மலர வைக்கிறது. விகாசயதி ந அபியர்த்திதா, நம்ம போய் பொதுமக்கள் யாரும் எனக்கு தண்ணி வேணும்னு மேகத்தை நாம வேண்டல. ததாபி ஜலதரஹா கிம் கரோதி, ஜலம் ததாதி. ஏவமேவ சந்தஹா இத்யுக்தி சாதுக்கள் ஸ்வயம் தானாகவே பரஹிதே நிகிதாபியோகாக அடுத்தவர்களுடைய உதவிக்காக தன்னைத்தானே அதுல கொண்டு போய் சேர்த்துப்பாங்க. அதாவது கைங்கரியத்துல பர கைங்கரியத்துல தன்னை சேர்த்துக்குவாங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக தன்னை அந்த வேலையில நியோஜயந்தி. இது அர்த்தகா. பத்மாகரம் தினகரோ விகசீகரோதி சந்திரோ விகாசயதி கைரவ சக்கரவாலம் நாபியர்த்திதோ ஜலதரோபி ஜலம் ததாதி சந்தஸ்வயம் பரஹிதே நிஹிதாபி யோகாஹ. அஹம் ஏகவாரம் வதாமி, வயம் அனுவதாமஹ. பத்மாகரம் தினகரோ விகசீகரோதி, தத்ர சகாரஹ பவதி. பத்மாகரம் தினகரோ விகசீகரோதி சந்திரோ விகாசயதி கைரவ சக்கரவாலம் சந்திரோ விகாசயதி கைரவ சக்கரவாலம் நாப்யர்த்திதோ ஜலதரோபி ஜலம் ததாதி நாப்யர்த்திதோ ஜலதரோபி நாப்யர்த்திதோ ஜலதரோபி ஜலம் ததாதி சந்தஹா ஸ்வயம் பரஹிதே நிஹிதாபியோகாஹ. சந்தஹா ஸ்வயம் பரஹிதே நிஹிதாபியோகாஹ. பத்மாகரம் தினகரோ விகசீகரோதி சந்திரோ விகாசயதி கைரவ சக்கரவாலம் நாப்யர்த்திதோ ஜலதரோபி ஜலம் ததாதி சந்தஹா ஸ்வயம் பரஹிதே நிஹிதாபி யோகாஹ. ஏவம் சுபாஷிதம். ஏதாவத் வயம் விஷயான் படித்தவந்தா. இதானிம் சாந்தி மந்திரம் வதாமஹ. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்க பாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.